பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஏஜேஎஸ் கோட் ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி ஆட்டு கொட்டகை போடுற அந்த வீடியோவோட தொடர்ச்சி பாகம் 2 நம்ம பார்க்க போகிறோம். பார்ட் பி. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நிறைய பேர் பார்க்காம இருக்கீங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா அது உங்களுக்கு குறைஞ்ச செலவில் எந்த மாதிரி நம்ம ஒரு 1200 சதுரடிக்குள்ளே செட்டு போட முடியும் அப்படின்றத நம்ம பார்ட் 1 அதாவது பார்ட் ஏயில் காமிச்சிருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஸோ ஏற்கனவே பார்த்தவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஏற்கனவே பார்க்காதவங்க பார்ட் ஏ வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வந்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஏன்னா அதில் ஒரு பேப்பரில் ஒரு ட்ராயிங்லாம் போட்டு இது எவ்வளவு சதுரடி, ஆட்டு கொட்டகையோட சைஸ் என்ன, அது ஆடு உலாத்துறதுக்குரிய இடம் அந்த ஏரியாவுடைய சைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரில் சிம்பிளாக நான் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் அதை மேக்கிங் வீடியோ வர நம்ம பண்ணியிருப்போம். இப்போ இந்த ஃப்ரேம் ஒர்க்கோட ஃபுல் ஃபினிஷிங் நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இது பாருங்கள். A to Z ஃப்ரேம் ஒர்க் முடிஞ்சிருச்சு. இதில் நான் இன்ச்சஸில் வச்சுருக்கிறதுலாம் நீங்கள் அடிக்கணக்கில் அதாவது ஃபீட் கணக்கில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. 30 இன்ச் அகலம் அப்படின்னா நீங்கள் 30 அடியாக கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 40 இன்ச் நீட்டு வச்சுருக்கேன். ஸோ 40 அடியாக நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இதில் சின்ன மெஸ்ஸு நாங்கள் முன்னாடி வச்சு பார்த்தோம் அந்த காம்பவுண்டு வர்றதுக்கு. இவர் பேர் மயில்சாமி. நம்மள்ட்ட ரெகுலராக செட் ஒர்க் பண்ணுறவங்க, நம்மள்ட்ட மெயினாக ஒர்க் பண்ணுறவங்க ஒரு 3 பேர் பெர்மனண்ட்டாக இருப்பாங்க. பாக்கி எல்லாம் டெம்பரவரி அந்த நம்மளுடைய பிஸி ஷெட்யூல்டை பொறுத்து வெளியிலேருந்து அவுட் சோர்ஸ் பண்ணிக்கிடுவோம். சரவணன், மயில்சாமி, விக்கி இவங்க 3 பேர் நம்மள்ட்ட ரெகுலராக இருப்பாங்க. இவர் பேர் மயில்சாமி. ரொம்ப டேலண்ட்டானவங்க. பேப்பரில் வரைஞ்சி கொடுத்தீங்கன்னா அதை பக்காவாக ப்ராக்டிக்கலாக செஞ்சு கொடுப்பார் அவர். அந்தளவுக்கு நல்ல நாலேஜ் இருக்குது. இன்னொரு பையன் சரவணன் அப்படின்னு இருக்கார். நான் நெக்ஸ்ட் மொதல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர் கூட ஒர்க் பண்ணியிருப்பார். அவரும் அதே மாதிரி தான். எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியல் செட்டுனாலும் ஈஸியாக போட்டு வந்துடுவாங்க. நாம் பண்ணுறதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம அக்ரிகல்ச்சர் ஒர்க்கில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஆட்டு பண்ணை யாருக்காவது போடணுன்னா கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு செலவை எவ்வளவுக்கு எவ்வளவு சுருக்கமாக பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி பண்ணி உங்களுக்கு ஐடியாஸ் நிறைய சொல்லி தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து சிக்கனமாக உங்களுக்கு ஆட்டு பண்ணை எங்களால் போட்டு கொடுக்க முடியும். இப்போ ஏறக்குறைய நம்மளுடைய ஃப்ரேம் ஒர்க் எல்லாம் முடிஞ்சு மெஷ்ஷெல்லாம் அதில் அடிச்சுட்டு நான் என்ன பண்ணுறோன்னா ரெட் ஆக்சைடு அடிக்கிறோம். துருப்பிட பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ரெட் ஆக்சைடு அடிக்கிறோம். ரெட் ஆக்சைடை அடித்து முடிச்சுட்டு அந்த பரனுக்குரிய குச்சிங்கள்லாம் வெட்டி வச்சுருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒரு ரீப்பர் தான். 1:1/2 அப்படின்ற சைஸில் உள்ள ரீப்பரை நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தேன். இந்த பாருங்கள், குச்சிங்களை சும்மா அடுக்கி பார்த்தோம். நாங்கள் சைஸ் என்ன வருது, எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கி பார்த்தோம். ஏறக்குறைய நேற்று காலையில் 8:30 மணிக்கு வந்தவங்க 11 மணி ஆயிடுச்சு அவங்க வீட்டுக்கு போகும்போது. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சுப்பா பார்ட் ஏ போட்டு பார்ட் பி கண்டிப்பாக போடணும். இன்றைக்கி ஓரளவுக்கு ஃபுல் ஃபினிஷிங் நம்ம காட்டிடணும். ஏன்னா அந்த இதில் வெறும் ஃப்ரேமில் பார்க்குறவங்களுக்கு இப்போ ஒரு பெரிய புரிதல் இருக்காது. அதனால் நம்ம எப்படி ஃபினிஷிங் வருது அப்படின்றத காட்டினா பார்க்குற நேயர்கள் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம கேட்டுக்கிட்டதுக்காக அவங்க ரிக்வஸ்ட் பண்ணதுனால எனக்கு ஓரளவுக்கு அந்த ஃபுல் ஃபினிஷிங் காட்டிட்டு தான் போயிருக்காங்க. பாருங்கள், பரன் போட்டுட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் பரன் போட்டாச்சு. வெளியில் அந்த டேப்பர் காட்டுறோம், ஆடு இறங்குறதுக்குரிய டேப்பர் காட்டுறோம். ஸோ அந்த ஒர்க்கு தான் மயில்சாமி பண்ணிகிட்ருக்காரு. இப்போ இது பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் இது தான் ஃபுல் ஃபினிஷிங்கு. முன்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா மெயின் கேட்டு. அதுக்கப்புறம் அந்த கேப் இருக்குல்ல, சிமெண்ட் தர மாதிரி தெரியும் உங்களுக்கு. அது ஆடு உலாத்துற இடம். அதுக்கப்புறம் அது உள்ள இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு டேப்பர் காமிச்சிருப்போம். அது ஆடு உள்ளே வெளியே உள்ளே போகிறதுக்குரிய இடம். உள்ளுக்குள்ளே ஆல்மோஸ்ட் பரன் போட்டாச்சு. சின்னதாக ஒரு பிவிசி அந்த பைப் வாங்கி 2ஆக கட் பண்ணி அதுக்குள்ளே ஃபீடிங் கொடுக்குறதுக்காக நான் ஒரு ட்ரே மாதிரி அதில் காமிச்சிருப்பேன். அந்த சைடு வியூ காமிக்கும்போது அது உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்கள், கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்ட முயற்சி பண்ணுறேன். நம்மள்ட்ட 2 சிப்பி பாறை இருக்குது, ஒரு கோல்டன் ரெட்ரீவர் இருக்குது. எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
இந்த மெயின் கேட்டுக்கு மேலே நான் இந்த திறந்து காமிக்கிறதுக்கு மேலே ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்மளுடைய பண்ணையோட நேம் போர்டு வர்றதுக்காக அந்த ஸ்பேஸ் விட்டுருக்கோம். பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என்னை வந்து மேலும் மேலும் வந்து என்னை வந்து புதுசாக இன்னோவேட்டிவாக ஏதாவது செய்யணும்னு தோண வைக்கும். ஸோ எனக்கு வந்து நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலில் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நண்பர்கள், உங்களுடைய சகோதர சகோதரிகள் எல்லோரும் வந்து நீங்கள் நம்ம சேனல்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள். அதிகமாக வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பார்க்க சொல்லுங்கள் அவங்கள. ஏன்னா நம்ம சேனல் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ கிடையாது. என்னுடைய நோக்கம் வந்து பப்ளிக்ஸை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணணுன்ற நோக்கம் கிடையாது. அவங்கள எப்படி ஃபினான்சியலாக அவங்க லைஃப்பை வந்து சக்ஸஸ் பண்ண வைக்க முடியும், ஒரு தொழில் செஞ்சால் எப்படி சக்ஸஸ் பண்ண வைக்க முடியும் அப்படின்றத நான் வந்து கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணணும், 4 பேருக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ வந்து என்னுடைய சேனல் பார்க்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம சேனலை பார்த்து 4 பேர் நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறினாங்கன்னா அதுவே எனக்கு வந்து பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால் எனக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ண வேண்டிய நோக்கம் கண்டிப்பாக கிடையாது. யூஸ்ஃபுல்லான விஷயங்களை மட்டும்தான் நான் போடுவேன். நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதோட எப்படி இருந்துச்சு, இந்த செட்டு நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வேறு ஏதாவது மாடல்ஸ் ரெடி பண்ணும்போது அதில் வந்து நான் வந்து நீங்கள் சொல்கிற ஐடியாஸை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த செட் ஒர்க் வந்து கிட்டத்தட்ட எனக்கு 11,000 ரூபாய் ஆயிடுச்சு. இன்னும் பெயிண்டிங் பண்ணல, வெறும் ரெட் ஆக்சைடு மட்டும்தான் அடிச்சிருக்கோம். உண்மையிலேயே அவ்வளோ ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு 3 நாளுக்கு கூலி வந்து நான் கொடுத்துருக்கேன். அதே 4,500 ஆயிடுச்சு. நேற்று கொஞ்சம் வேலை அவங்க எக்ஸ்ட்ரா பார்த்ததுனால ஒரு 500 எக்ஸ்ட்ரா கொடுத்து விட்டேன். ஏன்னா டைமிங் வந்து அன்டைம் ஆயிடுச்சு. அடுத்து வந்து ஃபுல் ஃபினிஷிங்காக அவங்களுக்கு பெயிண்டிங்லாம் பண்ணி அவங்களுக்கு பாட்டு சீலை வந்து நான் வந்து ஃபுல் ஃபினிஷிங் வந்து இன்னும் நல்லா பெட்டராக காட்டுறேன். அது வந்து பாருங்கள். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அதிகமான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா போடுறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.